வணக்கம் மக்களே, உங்கள் ரவிவலி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதான் வந்திருக்கேன். நாங்கள் என்ட்ரியா ஸ்டார்டிங்கா சரி ஏதோ ஒன்று சரிங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் வந்து வீடியோக்குள்ளே வந்திருக்கோம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளிக்கு பிடிக்காத ஒரு விஷயம் தான் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்ஜ் டூர். வள்ளிக்கு அது பிரிட்ஜுனாவே பிடிக்காது, அதனால் பிரிட்ஜ் டூர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம வீட்டு பிரிட்ஜ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு பிரிட்ஜ் யார் ஓபன் பண்றது? இல்லையா நானா? சரி இதெல்லாம் என்ன வரலையே, பிரிட்ஜ் மேலே என்ன இதெல்லாம்? பிரிட்ஜ் மேலே நீங்க நான் நம்ம ஃபோட்டோஸ் இப்போ ரீசெண்டாக கொடுத்தாங்க இதில். சரி அது வந்து நம்ம பொண்ணோடது லோக் இருக்கல, லோகேஷன். ஆமாம், இது வந்து பேபி ஃபஸ்ட்டு பிறந்தப்ப எடுத்தது ஃபோட்டோ. ஆமாம், என் மகன் வந்துட்டு அப்போல்லாம் ஃபோட்டோ பிடிக்கல, அதெல்லாம் சரி சின்ன. இது வந்து கிஃப்ட் கொடுத்தாங்க எங்களுக்கு, அதனால இந்த கிஃப்ட் எல்லாம் அங்கே வச்சிருக்காங்க வள்ளி. நம்ம இந்த கிஃப்ட் எப்படின்னா, அதான் நைட்டில் வந்து நம்ம போட்டுட்டு படுத்துருவோம். லைட் எரி தெரியுமா? எரி. ஆமாங்க எரியுதுங்க. ஏய் சூப்பர் சூப்பர். அமேசானாக இருக்கா? அமேசானாக இருக்குது, எல்லாமே இருக்காங்க. இங்கே பார்த்தியா? சூப்பர். இதில் லவ் போட்டு எழுதியிருக்காங்க, ஐ லவ்னு எழுதியிருக்காங்க. சரி ஓகே, ரொம்ப நன்றி அவங்களுக்கு. நல்லா இருக்காங்க பார்க்கவே. பார்க்கவே சூப்பராக தான் இருக்குது. நைட்டில் போட்டுட்டு நாங்கள் நைட்டில் வந்துட்டு கரண்ட் லைட் ஆஃப் பண்ணிட்டு இதை போட்டுவிட்ருவோம். நல்லா இருக்குங்களா? எங்களே நாங்கள் பார்த்துக்கிறோங்களா? ஆமாம், எங்களே பார்த்துக்கோ. நாங்களே பார்த்துக்கோம். சரிங்க, நம்ம பிரிட்ஜுக்கு போகலாமா? ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து ஒய்ஃபு தான் வந்து பிரிட்ஜ் இல்லைன்னா கணவரை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க, ரொம்ப வீட்டில் சண்டை நடக்கும். ஆனால் இங்கே எங்கள் வீட்டில் ரவிவலி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா, எனக்கு பிரிட்ஜே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வள்ளி வந்து மனநிலை இருக்காங்க. எங்கள் வீட்டிலலாம் நான் பார்த்தீங்கன்னா வந்து நேராகவே எங்கள் வீட்டு தோட்டத்தில் காய் இருக்குமா, காட்டில் காய் இருக்கு, நேராகவே இப்படி கிராமத்தில் என்றைக்குமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. கிடைக்கிறதுனால அதே மேக்ஸிமம் எங்கள் தோட்டத்தில் எதாவது எங்கள் அப்பா வச்சுக்கிட்டே இருப்பாரு. நான் வந்துட்டு காய் மேக்ஸிமம் எனக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிறதே பழக்கம் இல்லை, இன்ன வரைக்கும் அந்த பழக்கம் இல்லை. அதனால அந்த பழக்கத்தில் அப்படியே கட்டுறது இருக்குதுன்னு இப்போ நாங்கள் வந்து இங்கே வந்து ஒரு 9 வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சா. சரிங்க, அதுலேருந்து வள்ளி என்ன மீளவில்லை, கிராமத்துலேருந்தே இருக்கிறாங்க. இங்கே சிட்டிக்கு வந்தாலும் வள்ளியோட மனநிலை மாறல. அதனால வந்து இந்த பிரிட்ஜ் வாங்கக்குள்ள பெரிய சண்டை ஆச்சுங்க. உங்க வீட்டு எங்க வீட்டு சண்டை இல்லைங்க, பெரிய அடிதடி சண்டையை வள்ளி அடிச்சிட்டாங்க, இப்படியே கொத்திட்டாங்க வயிற்றுலயே. அதனால அப்படின்னாச்சும் இந்த தொப்பை குறையுமான்னு பார்த்தாங்க, ஆனால் குறைய மாட்டேங்குதுங்க. அந்த மாதிரி ஒரு சண்டையில தான் இந்த பிரிட்ஜ் வந்து வாங்குறப்ப நாங்க பெரிய சண்டையில தான் ஆரம்பிச்சிச்சு. பிரிட்ஜ் தேவையில்லை அப்படின்னு வள்ளி வந்து அடிச்சிட்டாங்க. ஏன்னா பிள்ளைங்க வந்து கூல்ட்ரிங்க் சாப்பிடும், அந்த மாதிரி சளி பிடிக்கும், ஐஸ் கட்டி சாப்பிடும், அதனால பிரிட்ஜே வேண்டாம், நம்ம யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு ரொம்ப பிடிவாதத்தில், என்னுடைய பிடிவாதத்தில் தான் இந்த பிரிட்ஜ் வாங்கினாங்க. ஏன்னா நான் வந்துட்டு இங்கே இருப்பேன், எப்போ ஊருக்கு போனால் எனக்கு தெரியாது. எங்கள் அம்மாவோட வீட்டில் வேலை இருந்துச்சுன்னா ஓடி போயிடுவேன், இல்லாட்டி நான் 100 நாள் வேலை இருந்துச்சுன்னா அங்கேயும் ஓடிடுவேன். மேக்ஸிமம் இங்கே 10 நாள்லாம் அங்கே 10 நாள் அப்படி தான் இப்போ ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கொரோனா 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 போய் 2 வருஷம் ஆயிடுச்சுமா. அப்போ கொரோனா இப்போ அப்படிதானே ஓடிட்டு இருக்கு காலம். சரி, காலம் ஓடிட்டு இருக்குது, நம்ம காலமும் இப்படி ஓடுது. இந்த பிரிட்ஜ் எங்கே பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலத்தில் தான் வாங்கினா. ஆனால் இந்த பிரிட்ஜ் வாங்கக்குள்ள பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து வள்ளி வந்து இதில் பார்த்தீங்கன்னா இல்லை இவ்வளோ ரேட்டாக போகுது, அதிகமாக ரேட்டு போகுது அப்படி இப்படின்னு அதுலேயும் ஒரு சண்டை. கடையில் போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு வள்ளி கடைக்காரர் ஒரே டென்ஷன் ஆகிட்டாருமா. என்னங்கம்மா அங்கேருந்து இங்கே வந்து இங்கே தான் சண்டை போடுவீங்களா, இதெல்லாம் வீட்லேயே பேசி முடிச்சுட்டு வர போக மாட்டீங்களா அப்படின்ட்டு. எப்படிங்க அங்க எப்படி வீட்டுல பேச முடியும்? இங்க பிரிட்ஜ் கடையில வந்த சண்டை ஆரம்பமாவும், நீங்க சொல்ற ரேட்டை பொறுத்து தான் இங்க சண்டே ஸ்டார்ட் ஆகுது. இந்த பிரிட்ஜோட விலை பாத்தீங்கன்னா எவ்வளவு? 20,000 20,000 குறைச்சு கொஞ்சம் குறைச்சுட்டு என்ன குறைச்சு ஆமாங்க 20,000 சொன்னாங்க. அப்புறம் வள்ளிக்கு வந்து 20,000 சொன்னா ஷாக் ஆயிடுச்சு. ஆமா, ஹார்ட் அட்டாக்கே வந்துருக்கும். கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து கொஞ்சம் தேய்ச்சிட்டு வந்தான். சரி அப்புறம் அப்படின்ட்டு போக அப்புறம் சரி ஃபைனலா எப்போ எவ்வளவு வாங்கணும்? 16 ஆமாங்க, 20 ரூபா சொல்லி 16 முடிச்சாச்சு. ஆமா, வள்ளி கடைக்காரட்ட சண்டை போட்டு பெரிய சண்டைலாம் போட்டு. ஆமா, இவங்க ஃப்ரெண்டு வந்தாங்க. உங்க ஃப்ரெண்டோட பேரு விஜயகுமாரி, அவங்களும் ரயில்வே குவார்டர்ஸ்ல தான் இருக்காங்க. உங்க ஃப்ரெண்டு வந்து கடைக்காரட்ட சண்டை ஃபைட் பண்ணி நாங்களாம் டாக்ஸி கட்டுறோம், வரோம் பிரிட்ஜுக்கு டாக்ஸி போறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வழியா ஃபைனலா 16 ரூபாய்க்கு முடிச்சாங்க. 16,000க்கு. ஆமா, பாத்தீங்கன்னா எல்ஜி கம்பெனி நல்ல ஃப்ரிட்ஜ்,
இந்த ஃப்ரிட்ஜ் கலர் நல்லா இருந்துச்சு. ஆமா, இந்த வள்ளி 2-3 ஃப்ரிட்ஜ் பார்த்தோம். இந்த ஃப்ரிட்ஜ் தான் வள்ளிக்கு வந்து இது வந்து 5னா 3 ஸ்டார். 3 ஸ்டார். ஆமா 3 ஸ்டார். 3 ஸ்டார்னா அது என்னன்னு தெரியல. அது எனக்கு என்னன்னு தெரியல. என்னன்னு குவாலிட்டி தான். ஒண்ணும் இல்ல, குவாலிட்டி அவ்வளவுதான். இந்த ஃப்ரிட்ஜை திறக்கப்பா. எப்படியே ஃப்ரிட்ஜை தூக்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கி ஒரு 3 மாசம் தான் ஆகுது. இப்போ கோயம்புத்தூர்ல கூட பார்த்துருப்பீங்க ஃப்ரிட்ஜ். ஆனால் நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி காட்டணும், ஆனால் சரியாக காமிக்கல. 3 மாதம் அதாவது. சரிங்க, இப்போ வந்து வள்ளி என்னென்னலாம் யூஸ் பண்ண போகிறாங்க, என்ன எப்படி ஃப்ரிட்ஜை வச்சுருக்காங்க ஓப்பன் பண்ணிடலாமா? சரி வாங்க போகலாம். ஃப்ரிட்ஜு இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தியா பூ என்ன பூ அரளி பூ மாதிரி அழகா இருக்கு. அம்மா ஃப்ரிட்ஜை திறமா. சரி நீ திறங்க வள்ளி. என்ன இழுக்கம்ல அவ்வளோ உடைச்சிடாத நீ. இல்லை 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 இல்லை. வள்ளி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்போவுமே ஃப்ரிட்ஜ் வேணாம்னு ரொம்ப அடம் பண்ணாங்க. அதனால் வந்து சிம்பாலிக்காக தான் வச்சுருப்பாங்க. பார்த்தீங்களா, சிம்பாலிக்கு தான் அதிகமாக ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. இப்போ நம்ம போயிடலாமாங்க? பார்த்தீங்கன்னா நான் முட்டை எக்கு வச்சுருக்காங்க. பேருக்கு தாங்க முட்டை வச்சுருக்காங்க. ஒரு நாள் கூட ஆம்லேட் போட்டு கொடுத்ததே கிடையாது. அவிச்சு தான் கொடுப்பாங்க முட்டையை. வெவச்சிருவாங்க, வெந்நீரில் போட்டு வெவச்சு தான் கொடுப்பாங்க. ஆம்லேட்டுக்கு எப்போ கொடுக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கூல்ட்ரிங்க்ஸ் பிள்ளைங்களுக்கு ஃப்ரூட்டி கூல்ட்ரிங்க்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா லெமன் எலுமிச்சம்பழம். இது பார்த்தீங்கன்னா ஆமாம், பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு அந்த மாதிரி சாப்பாடு லஞ்ச் பண்ணுறதுக்காண்டி வாரத்தில் ஒரு நாள் நாங்கள் லெமன் சாப்பாடு சாப்பிடுவோம். இது பிள்ளைங்களுக்கு சாக்லேட் மஞ்சு கேட்டு என் பிள்ளைங்க தான் சாப்பிடுவேன், நம்ம சாப்பிட மாட்டோமா? வள்ளியும் சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மாங்காய் இருக்கா. இது வந்து ஒரு ஒரு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொன்னாங்க ரவி. அதனால வள்ளி எல்லாம் அள்ளி போட்டாங்க. ஒன்று வாங்கினா ஃப்ரீன்னு சொல்லவே வள்ளி விட மாட்டாங்க. எங்கே இருந்தால் விருதாச்சலத்தை கிளம்பிடுவாங்க, எந்த ஏரியா இருந்தாலும். இதுவும் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. கண்டிப்பாக ஆமாம், பேர்ச்சம்பளம் மேய்க்குங்க. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அதனால அதையும் அள்ளி போட்டாங்க ஃப்ரிட்ஜில் வள்ளி. ரெண்டு மேக்ஸிமம் பிள்ளைங்க எடுத்துட்டு போகிறேன்னா இது ஒன்று எடுத்துருவேன், இந்த பாக்ஸ் வந்து எடுத்துருவேன். அப்புறம் தேங்காய், ஏன்னா அது வந்து வெளியில வச்சா அது ஒரு வீணா போயிரும்ல. அதனால ஃப்ரிட்ஜில் அதை வச்சு தான் தேங்காய். அதனால கொஞ்சம் உப்பு போட்டு உள்ளார வச்சிருவேன். உப்பு செட்டில் கிராமத்துல உப்பு பானையில வைப்பாங்க. உப்பு பண்ண வைப்பாங்க. இப்போ உப்பு வைக்க வேணாம், ஃப்ரிட்ஜ் இருக்கு அப்படின்னு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரவி வந்து பவண்டா தான் பிடிக்காது மாப்பிள்ள. ஆமாங்க, நான் வேற கூல்ட்ரிங்க் சாப்பிட மாட்டேன், எனக்கு பவண்டா தான் பிடிக்கும். அப்ப நீ சாப்பிட மாட்டேன்? நான் சாப்பிடுவேன், நான் தான் பிடிக்கும். சாப்பிடுவாங்க அவங்க, வெறும் பச்சை தண்ணியை தான் சாப்பிடுவாங்க. அதுக்கு காசு கொடுக்கணும் அவங்களுக்கு. அதுக்கே நான் காசு. இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி ஏதாவது குழம்புக்கு அரைச்சி ஊற்றி வேணும்ன்றது. அதுதான் எல்லா குழம்புக்கு தான் கறி குழம்பு கூட ஊற்றுவாங்க. ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நான் சப்பாத்தி மிக்ஸ் நைட்டில் ரவிக்கு போட்டுருவேன். சப்பாத்தி போட்டுமே எங்கே ரவிக்கு தொப்பை குறையுது. ஏமா இது சப்பாத்தி பிள்ளைங்க தான், இந்த பிள்ளைங்க தான் கேட்குது. பசங்க சப்பாத்தி போடுறதுக்கு பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இந்த பசங்களுக்கு தாங்க இந்த முக்காசி ஜாம் வாங்கிக்கிறது. அதுக்கு தான் ஜாம் அதிகமாக சப்பாத்தி சாப்பிடுங்க. ஆமாம், அதிகம் வந்துட்டு பிள்ளைங்க தான் ஜாம் கண்டிப்பாக நாங்கள் ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சுக்குவோம். ஏன்னா வந்துட்டு அதை பிள்ளைங்களுக்கு போய் அப்போ இந்த 2 ரூபா பாக்கெட் வாங்கிட்டு பத்த மாட்டேன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க முந்திரி திராட்சை சாப்பிடுவாங்க. முந்திரி திராட்சை வந்துட்டு இருக்கேன் ரெகுலராகவே நான் வாங்கி சும்மா வீட்டில் உட்கார கூட சாப்பிட்டு உட்காருவேன் தான். இது வந்து நெய் எனக்கு பாயசம் ஏசம் என்ன போது ஊற்றி வந்தேன். கேசரி தோசைக்கு மேக்ஸிமம் வந்து என்ன தான் ஊற்றுவேன். கேசரி மேக்ஸிமம் என் வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்நாக்ஸு. என் பிள்ளைங்க வந்து தீனி கேட்டுகிட்டே இருக்குங்க. நான் இது வீட்டில் இருக்கு, அது தேவை. இது வந்து பார்த்தீங்கன்னா தயிர் இப்போ மழை நாளில் சாப்பிட்றதுல வாங்கி வச்சிருக்கோம். செரிமானத்துக்காண்டி தயிர் வாங்கி வச்சிருக்கோம். ஏதோ வெஜிடபிள் பிரியாணி செஞ்சா யூஸ் பண்றது அதெல்லாம் முடிஞ்சாச்சுங்க. இந்த ரோல்ல அதெல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் திங்ஸ் எல்லாம். இப்போ இது பூரா நம்ம வெஜிடபிள் ஐட்டம் பார்க்க போறோம். இது காய்கறி வள்ளியோட தோட்டத்துல இருந்து பறிச்சிங்களா? ஏங்க வள்ளியோட தோட்டத்துல இருந்து பறிக்கலாம். அங்க போகணும் கிராமத்துக்கு. இங்கெல்லாம் ரொம்ப ரேட்டுங்க இப்பெல்லாம் விலைவாசி. இங்க அநியாய ரேட்டுப்பா. இப்ப 90 ரூபா போகுது தக்காளி. விருத்தாச்சலத்துல தக்காளி வந்து 100 ரூபாங்க 1 கிலோ கேஜி. ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆமா சரி சொல்லு. இங்க வந்து பாத்தீங்கன்னா இது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்துட்டு கவர் போட முடியாது மேக்ஸிமம். அப்படியே சும்மா வச்சிருவேன், இல்லாட்டி வெளியில கீழே போட்டுருவேன். சரிம்மா. இது பால். இந்த பாலுக்கு ஒரு கதை இருக்கு ரவி. பால்காரங்கிட்ட வாங்கிட்டே இருந்தா அவர் என்ன பண்ணிட்டாரு, நீ என்னமா அடிக்கடி ஊருக்கு போற, உனக்குலாம் அப்படிலாம் கொடுக்க முடியாது. மீதி வந்து மாட்டுப்பால் வாங்கிட்டு இருந்தாங்க பால்காரங்கிட்ட. வள்ளி அடிக்கடி ஊருக்கு போறதுனால அவர் வந்து நீ ஊருக்கு போறதுனால எனக்கு பால் வந்து சேல்ஸ் ஆக மாட்டேங்குதுமா, அந்த பால் வந்து வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்புறம் போனா அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா பால் வாங்க ஆரம்பிச்சாச்சு. வள்ளி வந்து பாக்கெட் பால் வாங்கி யூஸ் பண்றாங்க. இது வந்துட்டு என் செடியில வந்து பூத்தது. நான் ஒன்று வச்சிருப்பேன், என் பிள்ளைக்கு ஒன்று வச்சிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மசாலா.
சிக்கன் 65 போடுவோம் அந்த மசாலா. சிக்கன் வச்சிருக்கியாமா உள்ளுக்கு? சிக்கன்லாம் இல்லை, மசாலா. சிக்கன் 65 மசாலா வந்துட்டு அந்த இது வச்சிருப்போம் நம்ம யூஸ் பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது கருவேப்பிலை. இது வந்து கருவேப்பிலை என்ன காஞ்சி போய் கிடக்குதுங்க? ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சா என்ன வள்ளி இப்படி காஞ்சி போய் வச்சிருக்க? காஞ்சி பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ நாள் ஆச்சு நம்ம பாத்துக்கங்க. ஃப்ரிட்ஜ் எதுக்கு எவ்வளவு நாள் கருவேப்பிலை வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க பாருங்க. கருவேப்பிலை வேஸ்ட் நான் கீழே அப்படியே காஞ்செல்லாம் அப்படியே வச்சிருப்பேன். பச்சைலாம் போடணும் அவசியம் இல்லை, காஞ்செல்லாம் நான் போட்டுட்டு தான் இருப்பேன். அங்கேனா எங்கே உருவிக்குவேன், இங்கே வந்துட்டு எங்கே உருவுருங்க. இது வந்து இஞ்சி மிக்சர், அதுக்கு இஞ்சி தட்டி போட்டால் தான் டீயே இறங்கும் உள்ளார. நமக்கு வந்து டீயில் வந்து இஞ்சி இல்லாமல் டீ இருக்காது. அதனால நல்லா இஞ்சி போட்டு தான் அந்த கொரோனா டைம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சா அதுலேருந்து இஞ்சி தான். இஞ்சி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இஞ்சி போடுறோம். இது என்னது? சவு சவுச்சவா? சூப்பர். இது சவுசவுன்னு சொல்லுவோம். நாங்கள் வந்துட்டு சீமா கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம். அங்கே நம்பர் உள்ளலாம். இந்த சவுச்சவில் வரனா வள்ளி குழம்பு வச்சாங்க பாருங்க. அவ்வளோ அருமையா, அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. ஏங்க உப்பாளி போட்டுட்டாங்கங்க. உப்புட்டு எல்லாரே நம்ம சொல்லுவாங்களே மறந்து போச்சு வள்ளிக்கு. நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளி பத்தி பேசாத, தக்காளி தான் ஹைரேட்ல போயிடுச்சு. ஆமா, இப்பெல்லாம் நாங்க முன்னாடி வந்து தக்காளி சோறு ஆக்கிட்டு இருந்தோம். இப்ப தக்காளி சோறு ஆக்குற வேலையில இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா பீட்ரூட். இப்போ பிள்ளைங்க வந்து நிறைய சாப்பிடணும்ல வீட்டில் இருக்கும்போது. பச்சை மிளகா வந்துட்டு மேக்ஸிமம் இருந்துகிட்டே இருக்கேன். இதெல்லாம் போட்டுகிட்டே இருப்பேன், வடை போட்டுகிட்டே இருப்பேன். இப்போ நல்லா மழை பெய்ய வடை தான் எல்லாமே நல்லா வள்ளி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சிருக்காங்க ஃப்ரிட்ஜில். இப்போ ஆமாம், இப்போ சண்டைக்கு பண்ணோம்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டு, இது பீன்ஸு. சரிங்க, நம்ம வந்து இப்போ வெஜிடபிள் திங்ஸ் எல்லாமே ஓரளவாக ஃப்ரிட்ஜில் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து பிரேசரா என்ன வள்ளி அது? பிரேசரா ஃப்ரீசரை ஓப்பன் பண்ணிட்டாங்கப்பா. அங்கே என்ன இருக்கு? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரு வாட்டர் பாட்டில், கூலிங் காண்டி வாட்டர் பாட்டில். அது தேவைப்பட்டு நாங்கள் வெயில் நாளைக்கு குக்கிங் வீடியோ போட்டால் இதுக்கு வேணும்னு சொல்லிட்டு தான் மேக்ஸிமம் வாங்கினது. அங்கே அடிக்கடி பக்கத்துல ஓடணும் இல்லையா? ஆமாம், வள்ளி அடிக்கடி இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கினதே முக்கிய காரணம் அதாங்க. அடிக்கடி ஃப்ரிட்ஜ் இல்லாதனால பக்கத்து வீட்டுக்கு போவாங்க அடிக்கடி வைக்கிறதுக்கு எல்லாம் இருக்குது. அதனால தான் நான் தான் அப்படியே அதில் வாங்கினேன். வள்ளி அப்போ வாங்கினேன். அடுத்த வீடியோ ஓடிட்டே இருக்கேன். ஏன் வீட்டில் ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்தால் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி தான் வாங்கினாரு. அது அப்படிதானே? ஆமாம், இது எனக்கு தான் லாஸ். தேவையில்லாம போயிடுது. வீட்டுக்கு வர அடைச்சல், வீட்டுக்கு அடைச்சலாம். ஆமாம், இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹோம் டோர் இப்போ ஹாலுக்கு கொண்டு வந்துட்டேன். ஏன்னா அங்கே பெட்டு போட்டிருக்கனால கொஞ்சம் அந்த டோர் ஓப்பன் பண்ணலாம் கொஞ்சம், அதனால இப்போ ஹாலில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. சரிங்க, இப்போ ரவிவெள்ளியோட குடும்பத்தோட ஃப்ரிட்ஜ் டோரை ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். நாங்கள் எப்போவுமே இப்படி தாங்க சிம்பிளாக தான் வச்சுருப்போம். ரொம்ப ஆடம்பரம் எதுவும் பண்ணிக்க மாட்டோம், சிம்பிளாக தான். அது வள்ளி என்னுடைய கம்பார்ட்மெண்ட்டில் தான் வள்ளி வந்து இந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து சுத்தமாக ஃப்ரிட்ஜ் வேணாம் தான் சொல்லியிருந்தாங்க. என்னுடைய புரியாதல இப்போ ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பழங்கலாம் ஆனால் ஃப்ரிட்ஜில் வளர்க்கணும். அதுமே என் பிள்ளைங்களுக்கு பழங்கலாம் போட்டாலுமே உடனே நான் வெயில் நாளில் கொஞ்சம் இப்போ மழை காலத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயில் நாள் வரப்போ அந்த ஃப்ரிட்ஜ் கண்டிப்பாக கொஞ்சம் பழங்கள் வாங்கி வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி வள்ளி என்னுடைய புரியாததுக்காண்டி இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி நல்லபடியாக ஓடிட்டு இருக்கு வள்ளி. ஆனால் என்னைக்கு வேலை தான் நீ மாட்டுவேன். சரிங்க, என்னைக்கு வேலை வைக்கிறா அது எப்படி வேலை வச்சாலும் அப்புறம் மெக்கானிக் ரிப்பேர் பண்ணி தானே ஆகணும். நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆமா, என்ன ஃப்ரிட்ஜ்ல என்னென்ன வள்ளியெல்லாம் விட்டு வச்சிருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் வச்சிருக்கேன் உள்ளார. என்னெல்லாம் ஃப்ரிட்ஜ்ல வைக்கலாம்னு சொல்லுங்க. எங்களுக்கு குழம்பெல்லாம் வைக்க மாட்டேன். ஏன்னா வள்ளி வந்து இங்க வந்து தான் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்றாங்க. சொல்றாங்க குழம்பு எங்கேயுமே சொன்ன குழம்பு வந்து ஃப்ரிட்ஜ்ல வைக்க மாட்டேன். அது முத முறையா வள்ளி ஃப்ரிட்ஜ் லைஃப்ல முத முறையா ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்றாங்க. அதனால வள்ளிக்கு என்னென்னங்கிறது தெரியாது. நீங்க கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. என்னென்னலாம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், என்ன வைக்கக்கூடாது, எந்த டைமில் வைக்கலாம் அப்படிலாம் சொல்லுங்க. ஆமாம், அதெல்லாம் நினச்சிட்டே இருப்பேன். இங்கே ஃப்ரிட்ஜ் வாங்கி வச்சா வெடிச்சிருன்னு சொல்கிறாங்க. அது ஒரு வோல்டேஜ் அதிகமாக வருமா அப்படி அதெல்லாம் நல்லா பயந்தேன். பிள்ளைங்களாம் இருக்குது வெடிச்சிருன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அது முக்கிய காரணமாக இருந்துச்சு. பயந்துட்டு தான் இதெல்லாம் வாங்குறேன். இப்போ பழகிருச்சு ஃப்ரிட்ஜு, நானும் பழகிட்டேன். பார்த்தீங்களா, வள்ளி ஃப்ரிட்ஜு பழகிட்டாங்களா மக்களே? அப்புறம் என்ன இதை வேண்டி என்ன இருக்குது? சரி, என்னடா இவ்வளோ கொற்ற மலையில் ஃப்ரிட்ஜ் டூர் போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு குழுகுழுப்புக்கு. என்னங்க பார்த்தீங்களா இல்லையா, வள்ளிக்கு எவ்வளோ கிளுகிழுப்பாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஆமாங்க, ஒரு குழுகுழுப்புக்கு தான் இந்த வெளியே ஃப்ரிட்ஜ் டோர் போட்டோம். நம்ம அவங்க போகிறாங்க போடக்கூடாது. நம்மளுக்கு எப்போ போடணும்னு தோணுதோ அப்போ தான் நம்ம ஃப்ரிட்ஜ் டோர் வள்ளிக்கு குழுகுழுப்பாக இருக்கப்போ தான் போடுவாங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு எப்பவும் கொடுத்துக்கிட்டே இருங்க. நாங்கள் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோ மறக்காம சொல்லிட்டுங்க. எங்கள் ரவிவெளி அபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோ முழுசாக தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ரவிவெளி மகன் செய்தி
ஓகேயா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.